வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு புது பதிவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம மிளகு சூப் செய்யலாம். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நாலு பூண்டு பல், 3 சின்ன வெங்காயம், போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிறிது கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா பெரிய தக்காளி 1, சளி ப்ராப்ளம் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த மிளகு சூப் வச்சு கொடுத்துச்சிங்கன்னா சளி தொந்தரவு இல்லாமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். வதக்கி அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்டுட்டும். பாருங்கள், மலைக்கு இதமான மிளகு சூப் ரெடி ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.